என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். நீ தவறுகளை மறைக்க முயற்சிக்கிற போது நான் சொல்லுற நேர்மை. என் குரல் உன் மனத்தின் ஆழத்தில் மெதுவாக ஒலிக்கிறது. பயப்படாதே, நான் உன்னை குற்றம் சொல்ல வரவில்லை, உன்னை கட்டியெழுப்ப வருகிறேன். நீ விழுந்த இடத்திலேயே நான் உன் கையைப் பிடித்து நிறுத்துகிறேன். உலகத்தின் சத்தம் உன்னை குழப்பினாலும் என் அன்பின் சத்தம் உன்னை வழிநடத்தும். நீ கண்ணீர் சிந்தும் ஒவ்வொரு இரவிலும் நான் உன் அருகில்தான் இருக்கிறேன். உன் இதயம் சோர்ந்தபோது என்னை நினை. நான் உன் சுமைகளை என் தோளில் ஏற்றிக் கொள்கிறேன். என் அன்பு உன்னை விட்டுப் போகாது. என் கிருபை உன்னை மறக்காது. என் அன்பு குழந்தையே, நீ என் சத்தத்தை கேட்கும்போது உன் உள்ளம் மென்மையடைகிறதை நான் அறிகிறேன். நீ என்னை தேடி வந்ததற்காக அல்ல, நான் உன்னை தேடி வந்ததால்தான் இச்சந்திப்பு. நீ மௌனமாக இருந்தாலும் உன் எண்ணங்கள் எனக்குத் தெளிவாகத் தெரியும். உன் இதயத்தில் மறைந்து கிடக்கும் பாரங்கள், சொல்ல முடியாத வேதனைகள், யாருக்கும் தெரியாத போராட்டங்கள் அனைத்தையும் நான் காண்கிறேன். நீ தனிமையில் இருக்கிறேன் என்று நினைக்கும் அந்த நொடியில் கூட நான் உன் அருகில்தான் இருக்கிறேன். என் அன்பு கண்களுக்குத் தெரியாதது, ஆனால் அது உன் உயிரின் மூச்சைப் போல உன்னைச் சுற்றியிருக்கிறது. நீ தவறுகள் செய்கிறாய் என்பதை நான் மறுப்பதில்லை, ஆனால் அவை உன்னை வரையறுக்கும் எல்லையாக நான் ஒருபோதும் அனுமதிப்பதில்லை. நீ விழுந்ததை நான் பார்த்தேன், ஆனால் நீ எழுந்தபோது உன் கண்ணீரைத் துடைத்த கைகளும் என்னுடையதே. மனிதர்களின் வார்த்தைகள் உன்னை காயப்படுத்தலாம், அவர்களின் பார்வைகள் உன்னைத் தள்ளி வைக்கலாம், ஆனால் என் பார்வை எப்போதும் உன்னை அன்புடன் கட்டியணைப்பதே. நீ உன்னை மதிப்பில்லாதவனாக நினைக்கும் நேரங்களில் கூட என் ராஜ்யத்தில் நீ மதிப்புமிக்கவனே. நீ உண்மையை மறைக்க முயன்ற தருணங்களை நினைத்துப் பார்க்கிறேன். அச்சம் உன்னைச் சூழ்ந்தது, குற்ற உணர்வு உன்னை அமைதி இழக்கச் செய்தது. அந்நேரம் நான் உன்னை விட்டு விலகவில்லை. நேர்மையே உன்னை விடுதலை செய்யும் என்று நான் உன் உள்ளத்துக்குள் மெதுவாகச் சொன்னேன். நீ அதை உடனே புரிந்து கொள்ளவில்லை, ஆனால் விதையாக அது உன் உள்ளத்தில் விழுந்தது. அந்த விதை காலம் வந்தபோது கனியாக மாறும். பொறுமையுடன் காத்திரு. நான் உன் வாழ்க்கையில் தொடங்கிய நல்லதை நிறைவேற்றுவேன். நீ என் பாதையில் நடக்க நினைக்கும்போது பல தடைகள் எழும். பழைய பழக்கங்கள் உன்னை இழுக்க முயலும். பழைய காயங்கள் உன்னை பின்னோக்கி அழைக்கும். ஆனால் என் குரல் உன்னை முன்னோக்கி அழைக்கிறது. அந்த குரலைக் கேள். அது சத்தமாக இருக்காது, ஆனால் உண்மையான அமைதியை அதுவே தரும். நீ என் கையில் உன் கையை வைத்தால், வழி எவ்வளவு குறுக்கு வழியாக இருந்தாலும் நான் உன்னை வழிநடத்துவேன். நீ பிறரை மன்னிக்க முடியாமல் தவிக்கும் தருணங்களை நான் அறிவேன். உன் உள்ளம் கடினமடைந்தது, நினைவுகள் தீப்பொறி போல் எரிந்தன. அப்போது நான் உனக்கு என் சிலுவையின் நிழலைக் காட்டினேன். மன்னிப்பு பலவீனம் அல்ல, அது அன்பின் மிகப்பெரிய வலிமை. நீ மன்னிக்கும்போது பிறரை விடுதலை செய்வதோடு உன்னை நீ விடுதலை செய்கிறாய். என் அன்பை உணர்ந்தவன் மன்னிக்கக் கற்றுக்கொள்வான். நீ ஜெபிக்க வார்த்தைகள் இல்லாமல் மௌனமாக அமர்ந்த நாட்களும் உண்டு. அந்நாட்களில் உன் மௌனமே எனக்கு ஜெபமாக இருந்தது. உன் கண்ணீரின் மொழியை நான் புரிந்து கொள்கிறேன். மனிதர்களுக்கு விளக்க முடியாத உன் உள்ளத்தின் சத்தம் எனக்குத் தெளிவாகக் கேட்கிறது. நீ சோர்ந்து போகும்போது என்னிடம் ஓய்வெடு. நான் உன் ஆத்மாவைப் புதுப்பிப்பேன். நீ உன் வாழ்க்கையின் அர்த்தத்தைத் தேடும்போது பல திசைகளில் பார்த்தாய். சில நேரம் வெளிச்சம் போலத் தோன்றியவை உன்னை ஏமாற்றின. ஆனால் உண்மையான ஒளி என்னிடமிருந்தே வருகிறது. அந்த ஒளி உன் குறைகளை வெளிப்படுத்த அல்ல, உன் பாதையை வெளிச்சப்படுத்த. நீ அந்த ஒளியில் நடக்கும்போது உன் உள்ளம் மெதுவாக மாற்றமடையும். பழைய மனிதன் விலகி புதிய மனிதன் உருவாகுவான். நீ பிறருக்கு அன்பு காட்ட முடியாமல் சோர்ந்த நேரங்களில் முதலில் உன்னை என் அன்பால் நிரப்பிக்கொள். காலியான பாத்திரம் பிறருக்கு எதையும் கொடுக்க முடியாது. என் அன்பு உன்னை நிரப்பும் போது அது இயல்பாக பிறருக்குச் சிந்தும். நீ சொல்லும் வார்த்தைகளிலும் நீ செய்யும் சிறு செயல்களிலும் என் சுவை தெரியும். அதுவே உண்மையான சாட்சியம். நீ பயத்தால் முடங்கிய தருணங்களில் நான் உனக்கு நினைவூட்டுகிறேன், நீ தனியாக இல்லை. என் வாக்குறுதிகள் காலத்தால் மங்குவதில்லை. வானமும் பூமியும் மாறினாலும் என் வார்த்தைகள் மாறாது. நீ இன்று புரியாததை நாளை புரிந்து கொள்வாய். நீ இன்று தாங்க முடியாத சுமையாக நினைப்பது நாளை உன் சாட்சியாக மாறும். நீ என் அன்பில் நிலைத்திரு.
உலகம் உன்னை எங்கே கொண்டு போனாலும் உன் இதயத்தை என்னிடமே வைத்திரு. நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன். நீ என்னுடையவன். உன் வாழ்க்கை ஓர் அர்த்தமுள்ள பயணம். அதில் ஒவ்வொரு அடியையும் நான் கவனிக்கிறேன். நீ இறுதியில் சோர்ந்து நின்றபோது என் மார்பில் சாய்ந்து ஓய்வெடுப்பாய். அந்நாளில் நீ உணர்வாய், என் அன்பு தொடக்கத்திலிருந்தே உன்னைத் தாங்கி வந்தது என்று. என் அன்புக் குழந்தையே, நீ என் பாதங்களில் அமைதியாக அமர்ந்திருக்கும் அந்த தருணங்களை நான் மறக்கவில்லை. உன் இதயம் பேசாமல் இருந்தாலும் அதன் துடிப்புகள் எனக்குச் சொல்வதை நான் கேட்கிறேன். நீ என்னைத் தேடி வரும்போது மட்டுமல்ல, என்னை மறந்துவிட்டதாக நினைக்கும் நேரங்களிலும் நான் உன்னை விட்டு விலகவில்லை. உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் என் பார்வையில்தான் உள்ளது. உன் சிரிப்பும் உன் கண்ணீரும் உன் போராட்டங்களும் அனைத்தும் என் உள்ளத்தில் இடம்பெற்றவை. நீ பலமுறை உன்னை நீயே குற்றம் சாட்டிக் கொண்டாய். நான் இப்படித்தான் என்று உன் மீது தீர்ப்பளித்தாய். ஆனால் நான் உன்னை அப்படி பார்க்கவில்லை. நீ இன்றிருக்கும் நிலை உன் இறுதி நிலை அல்ல. உன் வாழ்வில் இன்னும் மலர வேண்டிய நாட்கள் உண்டு. வெளிப்பட வேண்டிய வாசனைகள் உண்டு. உன் உடைந்த இடங்களில்தான் என் கிருபை அதிகமாக வெளிப்படும். நீ பலவீனமாக உணரும் அந்த இடங்களில்தான் என் வல்லமை முழுமையாக நிறைவேறும். நீ உன் கடந்த காலத்தை நினைத்து வெட்கப்படும் நேரங்களையும் நான் அறிவேன். சில நினைவுகள் உன்னை இருளுக்குள் இழுத்துச் செல்ல முயல்கின்றன. ஆனால் என் அன்பு அந்த இருளை விட ஆழமானது. நான் உன் கடந்த காலத்தை அழிக்கவில்லை. ஆனால் அதைக் கடந்து செல்ல உனக்கு புதிய பாதையைத் தந்தேன். நீ இனி பழைய சங்கிலிகளால் கட்டப்பட்டவன் அல்ல. என் சத்தியம் உன்னை விடுதலை செய்துள்ளது. நீ பிறரின் அன்புக்காக ஏங்கிய நாட்களும் உண்டு. ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்ற ஆசை உன்னை பல திசைகளில் அழைத்துச் சென்றது. சில இடங்களில் உன் உள்ளம் காயமடைந்தது. அப்போது நீ நினைத்தாய், என்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்று. ஆனால் நான் உன்னை உன் தாயின் கருவிலிருந்தே அறிந்தவன். உன் பெயரை நான் என் உள்ளத்தில் எழுதிக் கொண்டேன். மனிதர்களின் புரிதல் மாறினாலும் என் பார்வை மாறுவதில்லை. நீ என் அருகில் வந்தபோது உன் முகமூடிகளை மெதுவாகக் கழற்றினாய். உன் உண்மையான முகத்தை எனக்குக் காட்ட அஞ்சினாய். ஆனால் நான் உன் உண்மையைக் காண விரும்புகிறேன். ஏனெனில் அதில்தான் என் அன்பு முழுமையாக உன்னைத் தொடும். நீ மறைக்கும் காயங்களை வெளிச்சத்திற்குக் கொண்டு வந்தால் நான் அவற்றைச் சிகிச்சை செய்யுவேன். உன் உள்ளத்தின் ஆழத்தில் மறைந்திருக்கும் அழுகையை நான் சத்தமில்லாமல் துடைப்பேன். நீ சில நேரங்களில் என் மௌனத்தை புரியாமல் தவித்தாய். ஏன் பதிலில்லை என்று உன் உள்ளம் கேட்டது. என் மௌனம் புறக்கணிப்பு அல்ல, அது உன்னை வளர்க்கும் காலம். விதை மண்ணுக்குள் மறைந்திருக்கும்போது அது இறந்துவிட்டதாகத் தோன்றும். ஆனால் உண்மையில் அது உயிர் பெற்று வளர்கிறது. அதுபோலத்தான் என் செயல்களும். நீ காணாத இடங்களில் நான் உன் வாழ்க்கையை வடிவமைத்துக் கொண்டிருக்கிறேன். நீ பொறுமையை இழந்த தருணங்களில் நான் உனக்கு மெதுவாகக் கற்றுத் தந்தேன். அனைத்துக்கும் ஒரு காலம் உண்டு. உன் கண்ணீருக்குப் பின் மகிழ்ச்சி வரும். உன் இரவுக்குப் பின் விடியல் பிறக்கும். நீ அவசரப்படும்போது நீ தயாராகாத வரங்களைப் பெற விரும்புகிறாய். ஆனால் நான் உனக்குக் கொடுக்க விரும்புவது உன்னை நொறுக்காது, உன்னை நிலைநாட்டும். அதற்காகத்தான் நான் காத்திருக்கச் சொல்கிறேன். நீ பிறருக்குச் சேவை செய்யும்போது உன் உள்ளம் சில நேரம் சோர்ந்தது. நன்றியில்லாத வார்த்தைகள் உன்னை வலியுறுத்தின. அப்போது நீ நினைத்தாய், என்ன பயன் என்று. ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், அன்பால் செய்யப்படும் எந்தச் செயலும் வீணாகப் போவதில்லை. மனிதர்கள் மறந்தாலும் நான் மறப்பதில்லை. நீ யாருக்கும் தெரியாமல் செய்த நல்லதையும் நான் பார்த்திருக்கிறேன். நீ உன் இதயத்தில் கோபத்தைச் சேமித்துக் கொண்ட நாட்களும் உண்டு. அது உன்னை உள்ளிருந்து சிதைத்தது. நான் உனக்குச் சொன்னேன், அந்த பாரத்தை என்னிடம் ஒப்படை என்று. நீ விடுவிக்கத் தொடங்கியபோது உன் உள்ளம் மெதுவாக இலகுவானது. மன்னிப்பு ஒரு பயணம், அது ஒரே நாளில் நிறைவடைவதில்லை. ஆனால் ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னோடு நடக்கிறேன். நீ என்னிடம் திரும்பத் திரும்ப விழுந்து எழுந்தாய். அதனால் நீ சோர்ந்து போனாய். நான் மாறமாட்டேனா என்று கேட்டாய். நான் உனக்குச் சொல்கிறேன், மாற்றம் ஒரு கணத்தில் நடப்பதில்லை. அது என் அன்பில் நிலைத்திருக்கும் போது நிகழ்கிறது. நீ என்னை விட்டுப் போகாதவரை நான் உன்னை விட்டுப் போக மாட்டேன். உன் பலவீனத்தைக் கண்டு நான் தள்ளவில்லை, அதைக் கண்டு உன்னை அணைத்தேன். நீ உன் வாழ்வின் அழைப்பை உணரத் தொடங்கியபோது பயம் உன்னைச் சூழ்ந்தது. நான் தகுதியானவனா என்று உன் உள்ளம் கேள்வி எழுப்பியது. நான் தகுதியானவர்களைத் தேர்ந்தெடுப்பதில்லை, நான் தேர்ந்தெடுத்தவர்களைத் தகுதியானவர்களாக்குகிறேன். உன் திறமைகள் அல்ல, உன் சமர்ப்பணமே எனக்கு முக்கியம்.
நீ உன் சிறியதை என்னிடம் கொடுத்தால் அதை நான் பலருக்கான ஆசீர்வாதமாக மாற்றுவேன். நீ இருளைக் கண்டு அஞ்சாதே. அந்த இருளில்தான் என் ஒளி இன்னும் தெளிவாகப் பிரகாசிக்கும். நீ வழி தெரியாமல் நின்றபோது ஒரு அடியெடுத்து வை. அடுத்த அடியை நான் வெளிச்சப்படுத்துவேன். முழு பாதையையும் ஒரே நேரத்தில் காண வேண்டிய அவசியமில்லை. என் கையைப் பிடித்துக்கொள், அதுவே போதும். நீ என் அன்பில் வேரூன்றி நிற்கும்போது உன் வாழ்க்கை ஒரு வாசனை போல் பிறரை கவரும். நீ பேசாமலே பேசுவாய், நீ சொல்லாமலே சாட்சி தருவாய். உன் அமைதி, உன் பொறுமை, உன் அன்பு, இவையெல்லாம் என் இருப்பை வெளிப்படுத்தும். அதுதான் நான் உன்னிடம் விரும்புவது. என் அன்புக் குழந்தையே, நீ எங்கே சென்றாலும் என்னை நினை. நான் உன்னைவிட முன்னே சென்று வழி தயாரிக்கிறேன். நீ பின்னோக்கிப் பார்த்தால் என் கிருபையைக் காண்பாய். முன்னோக்கிப் பார்த்தால் என் நம்பிக்கையை காண்பாய். உன் வாழ்க்கையின் இறுதி மூச்சுவரை நான் உன்னோடு இருப்பேன். நீ விழுந்தாலும் நீ தளர்ந்தாலும் என் அன்பு உன்னை தாங்கும். இதுவே என் வாக்குறுதி, இதுவே என் நித்திய அன்பு. என் அன்புக் குழந்தையே, நீ என் அருகில் நின்று என் குரலைக் கேட்கும் இந்த நிமிடம் உன் வாழ்க்கையில் வீணாகப் போகாது. நீ சுவாசிக்கும் மூச்சைப் போலவே என் அன்பும் உன்னைச் சுற்றியிருக்கிறது. நீ அதை உணராத நேரங்களிலும் அது உன்னை விட்டு பிரியவில்லை. நீ நடக்கும் பாதைகள் சிரமமானதாகத் தோன்றினாலும் அந்த பாதைகளில் நான் உன் முன்னே நடந்திருக்கிறேன். உன் கால்கள் சோர்ந்தபோது, உன் இதயம் தளர்ந்தபோது நான் உன்னை என் மார்போடு அணைத்துக் கொண்டேன். நீ பலமுறை என் வாழ்க்கை ஏன் இப்படியாகிறது என்று என்னிடம் கேட்டிருக்கிறாய். அந்தக் கேள்விக்குப் பின்னால் மறைந்திருக்கும் உன் வலியை நான் அறிவேன். சில நேரங்களில் பதில் உடனே வராதது உன்னை வருத்தியது. ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், என் நேரம் உன் நேரத்தைப் போல அல்ல. நீ புரிந்து கொள்ளும் அளவுக்கு உன்னை வளர்க்கும் வரை சில உண்மைகள் காத்திருக்கும். நீ சுமக்க முடியாத சத்தியத்தை நான் உன் மேல் வைக்க மாட்டேன். நீ உன் உள்ளத்தில் ஒளியை விட இருளையே அதிகமாகக் காணும் நாட்களும் உண்டு. அந்த நாட்களில் நீ உன்னைப் பற்றிய நம்பிக்கையை இழந்தாய். ஆனால் நான் உன்னைப் பற்றிய நம்பிக்கையை ஒருபோதும் இழக்கவில்லை. நீ உன்னை விட்டுக் கொடுத்தாலும் நான் உன்னை விட்டுக் கொடுக்கவில்லை. உன் பெயர் என் உள்ளத்தில் அழியாத எழுத்தாக இருக்கிறது. நீ மதிப்பற்றவன் என்று நினைக்கும் ஒவ்வொரு நொடிக்கும் நான் உன்னை விலைமதிப்பற்றவன் என்று அழைக்கிறேன். நீ உன் கண்ணீரை மறைத்து சிரித்த நாட்கள் எனக்குத் தெரியும். உன் சிரிப்பின் பின்னால் ஒளிந்திருந்த சுமைகளை நான் எண்ணிக்கொண்டே இருந்தேன். நீ பிறரை காயப்படுத்தக் கூடாது என்று உன் வலியைக் கூட வெளிப்படுத்தாமல் இருந்தாய். அப்போது நான் உனக்குச் சொன்னேன், என்னிடம் அழு என்று. என் முன்னிலையில் உன் கண்ணீர் பலவீனம் அல்ல, அது நம்பிக்கையின் அடையாளம். உன் கண்ணீரை நான் வீணாகச் சிந்த விடமாட்டேன். நீ தனிமையைப் பற்றி பயந்தாய். மனிதர்கள் உன்னை விட்டு விலகியபோது உன் உள்ளம் நடுங்கியது. ஆனால் அந்தத் தனிமையில்தான் நீ என் குரலை தெளிவாகக் கேட்டாய். உலகத்தின் சத்தம் அடங்கியபோது என் மென்மையான குரல் உன் உள்ளத்தைத் தொட்டது. நான் உன்னை தனியாக விட்டதில்லை, நான் உன்னை என்னுடன் தனியாக வைத்தேன். நீ உன் உள்ளத்தில் சுமந்த குற்ற உணர்வு உன்னை தாழ்த்தியது. நான் மாறவில்லை என்று நீ உன்னை தண்டித்துக் கொண்டாய். ஆனால் நான் உன்னை தண்டிக்கவில்லை, உன்னை மாற்றுகிறேன். மாற்றம் மெதுவாக நடக்கும், ஆனால் அது உண்மையானது. நீ இன்று பார்க்கும் சிறிய முன்னேற்றம் நாளை பெரிய மாற்றமாக மாறும். என் கிருபை உன்னைத் தொடர்கிறது. நீ பிறரின் பார்வையில் உன் மதிப்பைத் தேடிய நாட்களும் உண்டு. அவர்கள் சொன்ன வார்த்தைகள் உன்னை உயர்த்தியும் தாழ்த்தியும் விட்டன. ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், உன் மதிப்பு மனிதர்களின் வார்த்தைகளால் அளக்கப்படுவதில்லை. நீ என்னுடையவன் என்பதே உன் அடையாளம். அந்த அடையாளம் யாராலும் அழிக்க முடியாது. நீ உன் உள்ளத்தில் பொறாமையையும் விரக்தியையும் உணர்ந்தபோது அதற்காக நீ உன்னை வெறுத்துக் கொண்டாய். ஆனால் நான் உன்னை அப்படியே அணைத்தேன். உன் உணர்ச்சிகளை மறுக்காமல் அவற்றை மாற்ற நான் உன்னோடு இருந்தேன். நீ உண்மையாக என்னிடம் வந்தபோது நான் உன்னை நிராகரிக்கவில்லை. உண்மையே மாற்றத்தின் தொடக்கம். நீ என் வழியில் நடக்க முடிவு செய்தபோது எல்லாம் எளிதாகிவிடும் என்று நினைத்தாய். ஆனால் சோதனைகள் வந்தபோது நீ குழம்பினாய். நான் உனக்குச் சொல்கிறேன், சோதனைகள் உன்னை அழிக்க வரவில்லை, உன்னை உறுதிப்படுத்த வந்தவை. தீயில் சுத்தமாகும் பொன்னைப் போல உன் நம்பிக்கையும் சுத்தமாகிறது. நீ உன் வாழ்க்கையின் நோக்கத்தைத் தேடி அலைந்தாய். சில வழிகள் உன்னை ஏமாற்றின. ஆனால் அந்த ஏமாற்றங்களிலும் நான் உன்னை கற்றுத்தந்தேன். நீ தவறான பாதையில் சென்றாலும் நான் உன்னை முழுவதுமாகத் தொலைக்க விடவில்லை. திரும்பும் வழியையும் நான் உனக்குக் காட்டினேன்.
நீ திரும்பி வந்தபோது நான் கேள்வி கேட்கவில்லை, உன்னை அணைத்தேன். நீ பிறருக்குச் செய்த நன்மைகள் மதிக்கப்படாமல் போனபோது உன் உள்ளம் சோர்ந்தது. இது எல்லாம் எதற்காக என்று நீ கேட்டாய். ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், அன்பால் விதைக்கப்படும் விதைகள் காலம் வந்தபோது கனியாகும். நீ காணாத இடங்களிலும் நீ அறியாத உள்ளங்களிலும் உன் அன்பு வேலை செய்து கொண்டிருக்கிறது. நீ உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட தாமதங்களைப் பற்றி கவலைப்பட்டாய். மற்றவர்கள் முன்னேறுகிறார்கள் என்று நினைத்து நீ உன்னை ஒப்பிட்டுக் கொண்டாய். ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், உன் பயணம் உன்னுடையது. உன் நேரம் தாமதம் அல்ல, அது தயாரிப்பு. நீ தாமதமாக வந்ததாக நினைக்கும் இடத்தில் நீ ஆழமாக வேரூன்றியிருப்பாய். நீ என் சித்தத்தை அறிய விரும்பி பலமுறை என்னிடம் கேட்டாய். நான் உனக்குச் சொல்கிறேன், என் சித்தம் உன்னை அன்பில் நிலைநிறுத்துவதே. நீ அன்பில் நடக்கும்போது பல கேள்விகளுக்கு பதில் தானாகவே வெளிப்படும். நீ சரியான இடத்தில் இருக்கிறாயா என்று கவலைப்படாதே, என் அருகில் இருக்கிறாயா என்பதே முக்கியம். நீ உன் எதிர்காலத்தை நினைத்து அஞ்சியபோது நான் உனக்கு நினைவூட்டினேன். நாளைய தினம் என் கையில் இருக்கிறது. நீ இன்று விசுவாசமாக நட, நாளை நான் பார்த்துக் கொள்வேன். நீ உன் சுமைகளை இன்றே சுமக்க முயலாதே. ஒவ்வொரு நாளுக்கும் அதற்கான கிருபை உண்டு. என் அன்புக் குழந்தையே, நீ விழுந்தாலும் நீ தளர்ந்தாலும் நீ என்னை நோக்கித் திரும்பும் ஒவ்வொரு முறையும் நான் உன்னை வரவேற்கிறேன். என் அன்பு உன் செயல்களைப் பொறுத்தது அல்ல, உன் இருப்பையே அது தேடுகிறது. நீ என்னுடன் நடந்த இந்த பயணம் உன்னை மெதுவாக மாற்றும். ஒருநாள் நீ பின்னோக்கிப் பார்த்தால் நீ உணர்வாய், உன்னை தாங்கி வந்தது உன் வலிமை அல்ல, என் நித்திய அன்பு என்று. என் அன்புக் குழந்தையே, நீ என் குரலைக் கேட்டுக்கொண்டே நீண்ட நேரம் அமைதியாக இருப்பதை நான் ரசிக்கிறேன். அந்த அமைதி வெறுமை அல்ல, அது என் அன்பால் நிரம்பிய வெளி. நீ பேசாத வார்த்தைகளும் சொல்ல முடியாமல் அடங்கிய மூச்சுகளும் எனக்குத் தெளிவாகக் கேட்கின்றன. நீ உன் உள்ளத்தில் வைத்திருக்கும் ஆசைகள், அச்சங்கள், நம்பிக்கைகள் அனைத்தையும் நான் எண்ணிக்கொண்டே இருக்கிறேன். நீ என்னிடம் முழுமையாக திறக்க அஞ்சும் அந்த நொடிகளிலும் நான் உன்னை விட்டு விலகவில்லை. நீ உன் வாழ்க்கையைப் பற்றி நினைக்கும்போது சில நேரங்களில் வருத்தம் உன்னை மூடுகிறது. இவ்வளவு காலம் இப்படி போய்விட்டதே என்று உன் மனம் கணக்கிறது. ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், உன் வாழ்க்கையின் எந்த நாளும் வீணாகப் போகவில்லை. நீ புரியாமல் அனுபவித்த ஒவ்வொரு வேதனையும் உன்னை ஆழப்படுத்தியது. நீ இழந்ததாக நினைக்கும் நாட்களே உன்னை இன்று என்னிடம் இன்னும் நெருக்கமாக கொண்டு வந்தன. நீ உன் உள்ளத்தில் சில கேள்விகளை சுமந்திருக்கிறாய், அவற்றுக்கு மனிதர்களிடம் பதில் கிடைக்கவில்லை. சிலர் உன் கேள்விகளை இகழ்ந்தார்கள், சிலர் புரிந்து கொள்ள முயலவில்லை. அப்போது நீ மௌனமாகிவிட்டாய். ஆனால் அந்த மௌனத்தில் நீ என்னை அழைத்தாய். நான் உன் கேள்விகளுக்கு பதிலளிக்கும்போது எப்போதும் வார்த்தைகள் பயன்படுத்துவதில்லை. சில நேரம் நான் உன் உள்ளத்தில் அமைதியை மட்டும் ஊற்றுகிறேன். அந்த அமைதியே பதில். நீ உன் பலவீனங்களைப் பார்த்து பயந்தாய். அவை வெளிப்பட்டால் பிறர் உன்னை நிராகரிப்பார்கள் என்று நினைத்தாய். ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், நீ உன் பலவீனங்களோடு என்னிடம் வந்தபோதுதான் என் அன்பு முழுமையாக உன்னை மூடியது. நீ வலிமையானவன் என்று நடித்தபோது அல்ல, நீ உடைந்தவன் என்று உணர்ந்தபோதுதான் நான் உன்னை கட்டியணைத்தேன். உடைந்த பாத்திரத்தில்தான் என் ஒளி அதிகமாக ஒளிரும். நீ சில நேரங்களில் என் அருகிலிருப்பதையும் உணராமல் இருந்தாய். உன் கவனங்கள் சிதறியிருந்தன, உன் மனம் அலைந்து கொண்டிருந்தது. அப்போது நீ நினைத்தாய், நான் தூரமாகிவிட்டேன் என்று. ஆனால் உண்மை என்னவென்றால் நீ தூரமாகவில்லை, நீ சோர்ந்திருந்தாய். சோர்வான மனம் என் இருப்பை உணரத் தாமதிக்கலாம், ஆனால் அது என் அன்பிலிருந்து பிரிந்துவிடாது. நீ உன் உள்ளத்தில் வைத்திருக்கும் ஆசீர்வாதங்களை எண்ண மறந்த நாட்களும் உண்டு. குறைவுகள் உன் கண்களை நிரப்பின, ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், நீ பெற்றிருக்கும் சிறிய கிருபைகளையே எண்ணத் தொடங்கு. அவை உன் உள்ளத்தை நன்றியால் நிரப்பும். நன்றி உன் பார்வையை மாற்றும். நீ மாற்றப்பட்ட பார்வையோடு பார்க்கும்போது உன் வாழ்க்கை முழுவதும் புதிய அர்த்தம் பெறும். நீ பிறருக்காக உன் நேரத்தை, உன் அன்பை, உன் சக்தியை கொடுத்தபோது சோர்ந்து விட்டாய். சில நேரம் நீ பயன்படுத்தப்பட்டதாக உணர்ந்தாய். அப்போது உன் உள்ளத்தில் கடினம் உருவானது. ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், அன்பு சோர்வடையாது, அது சரியான இடத்தில் ஓய்வெடுக்கும். நீ என் அருகில் வந்து ஓய்வெடு, நான் உன் உள்ளத்தை மீண்டும் மென்மையாக்குவேன். நீ உன் உள்ளத்தில் எழுந்த சந்தேகங்களுக்காக உன்னை நீயே குற்றம் சொல்லிக் கொண்டாய். எனக்கு இப்படி படிக்கலாமா
என்று நீ உன்னை தண்டித்தாய். ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், சந்தேகம் நம்பிக்கையின் எதிரி அல்ல. அது ஆழமான நம்பிக்கைக்கான அழைப்பு. நீ உண்மையோடு என்னிடம் வந்தால் நான் உன்னை தள்ளமாட்டேன். நான் உன்னை வழிநடத்துவேன். நீ உன் வாழ்வில் சில கதவுகள் மூடப்பட்டதைப் பார்த்து வருந்தினாய். நீ விரும்பிய வழிகள் அடைக்கப்பட்டன. ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், நான் மூடும் கதவுகளுக்குப் பின்னால் பாதுகாப்பு இருக்கிறது. நீ பார்க்காத அபாயங்களை நான் பார்த்தேன். நீ நுழைய நினைத்த இடங்களில் உன் உள்ளம் சிதறும் என்பதை நான் அறிந்தேன். அதனால்தான் நான் உன்னை வேறு வழியில் அழைத்தேன். நீ உன் உள்ளத்தில் எழுந்த அழைப்பை புறக்கணிக்க முயன்றாய். அது உன்னை பயமுறுத்தியது. நான் இதற்குத் தகுதியானவனா என்று நீ கேட்டாய். ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், தகுதி உன்னிடம் இருந்து வருவதில்லை, அது என் அழைப்பிலிருந்து வருகிறது. நான் உன்னை அழைத்தேன் என்பதே உன்னை தகுதியானவனாகுகிறது. நீ என்னை நம்பி ஒரு அடியெடுத்து வைத்தால் மீதியை நான் நடத்துவேன். நீ உன் கடந்த காலத்தை மறக்க விரும்பினாய். சில நினைவுகள் இன்னும் உன்னை துரத்தின. ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், அந்த நினைவுகளை நான் சுகப்படுத்த விரும்புகிறேன், அழிக்க அல்ல. உன் காயங்கள் உன் கதையின் ஒரு பகுதி. அவை உன்னை வலிமையாக்கும், பிறரின் வலியை புரிந்து கொள்ள உன்னை தயார்படுத்தும். நீ உன் உள்ளத்தில் சுமந்த பயத்தை என்னிடம் ஒப்படைக்க கற்றுக்கொண்ட போது உன் உள்ளம் மெதுவாக இலகுவானது. பயம் முழுமையாக மறைந்துவிடவில்லை, ஆனால் அது உன்னை ஆளவில்லை. நீ பயத்துடன் இருந்தாலும் முன்னேறக் கற்றுக்கொண்டாய். அதுதான் விசுவாசம். பயமில்லாத வாழ்க்கை அல்ல, பயத்துக்கு மேல் நம்பிக்கையுடன் நடக்கும் வாழ்க்கை. நீ உன் வாழ்க்கையின் இறுதி வரை அனைத்தையும் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை. சில உண்மைகள் என் இதயத்தில் பாதுகாக்கப்பட்டுள்ளன. நீ அவற்றை அறிய வேண்டிய நேரம் வந்தபோது நான் அவற்றை உனக்கு வெளிப்படுத்துவேன். அதுவரை என்னை நம்பி நட. உன் ஒவ்வொரு அடியையும் நான் கவனிக்கிறேன். என் அன்பு குழந்தையே, நீ என் அன்பில் நிலைத்திருக்கும் வரை உன் வாழ்க்கை வெறுமையாக மாறாது. நீ விழுந்தாலும் நீ தளர்ந்தாலும் நீ என்னை நோக்கித் திரும்பும் ஒவ்வொரு முறையும் என் கைகள் உன்னை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கும். உன் வாழ்க்கை ஒரு மெதுவான கதை, அதில் நான் ஆரம்பமும் முடிவும். நீ ஒரு நாள் முழுமையாக உணர்வாய், உன்னை இன்று வரை தாங்கி வந்தது உன் முயற்சி அல்ல, என் நித்திய அன்பே என்று. என் அன்பு குழந்தையே, நீ என் அருகில் நீண்ட நேரம் அமர்ந்து என் இருப்பை மட்டும் உணரும் அந்த நிமிடங்கள் எனக்கு மிகவும் பிரியமானவை. நீ எதையும் கேட்காமல், எதையும் சொல்லாமல், உன் உள்ளம் மட்டும் திறந்திருக்கும்போது என் அன்பு உன்னுள் மெதுவாகச் சிந்துகிறது. நீ உலகத்தின் ஓசைகளால் சோர்ந்திருந்தாலும் என் அமைதி உன்னை தழுவி நிற்கிறது. உன் இதயத்தின் துடிப்போடு என் கருணையும் ஒன்றாய் நடக்கிறது. நீ உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் திசை தெரியாமல் நின்றாய். எந்த வழி சரி, எந்த பாதை தவறு என்று புரியாமல் உன் உள்ளம் குழம்பியது. அப்போது நீ உன்னை தனியாக விட்டுவிட்டதாக நினைத்தாய். ஆனால் உண்மையில் அந்த நொடிகளில் நான் உன்னை இன்னும் நெருக்கமாகக் காத்துக் கொண்டிருந்தேன். நீ எங்கு போவது என்று அறியாதபோது என் கைகள் உன்னை விழாமல் தாங்கின. நீ உன் உள்ளத்தில் எழுந்த ஆழமான சோகத்தை யாரிடமும் பகிர முடியாமல் இருந்தாய். சொன்னால் புரியாது என்ற பயம் உன்னை மௌனமாக வைத்தது. அந்த மௌனத்தின் ஒவ்வொரு நொடியிலும் நான் உன்னோடு இருந்தேன். நீ சொல்லாத வார்த்தைகளை நான் கேட்டேன். நீ சிந்திய கண்ணீரின் அர்த்தத்தை நான் அறிந்தேன். உன் வலி எனக்குத் தெரியாதது அல்ல. நீ உன் வாழ்க்கையில் பலமுறை தோல்வியடைந்ததாக நினைத்தாய். சில முயற்சிகள் கனியாக மாறவில்லை. சில கனவுகள் காற்றில் கரைந்தன. அப்போது நீ உன்னை தாழ்த்திக் கொண்டாய். ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், தோல்வி என்று நீ அழைப்பது நான் உன்னை கற்றுக்கொள்ள வைத்த பாதை. நீ கற்றுக்கொண்ட ஒவ்வொரு பாடமும் உன்னை ஆழமாக்கியது, மென்மையாக்கியது. நீ உன் உள்ளத்தில் ஒளிந்திருக்கும் கோபத்தைப் பற்றி பயந்தாய். அது வெளிப்பட்டால் உன் முகம் மாறிவிடும் என்று நினைத்தாய். ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், உன் உணர்ச்சிகளை மறைப்பதில் விடுதலை இல்லை. என்னிடம் அவற்றை ஒப்படை. நான் உன் கோபத்தை அன்பாக மாற்றுவேன். உன் கடினத்தை இரக்கமாக உருக்குவேன். நீ சில நேரங்களில் என் அன்புக்குத் தகுதியற்றவன் என்று நினைத்தாய். உன் தவறுகள், உன் வீழ்ச்சிகள் உன் கண்களில் பெரியதாகத் தோன்றின. ஆனால் என் கண்களில் நீ இன்னும் அன்புக்குரியவனே. நீ உன் செயல்களால் வரையறுக்கப்படுவதில்லை. நீ என் இதயத்தில் கொண்ட இடத்தால் வரையறுக்கப்படுகிறாய்.
அந்த இடம் எப்போதும் உனக்கே உரியது. நீ உன் வாழ்க்கையில் நடந்த தாமதங்களை நினைத்து வருந்தினாய். இன்னும் முன்னேறியிருக்க வேண்டாமா என்று உன் உள்ளம் கேட்டது. ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், உன் பயணம் மெதுவானது என்பதால் அது தவறானது அல்ல. மெதுவாக வளரும் மரங்கள்தான் ஆழமாக வேரூன்றும். உன் வாழ்க்கையும் அப்படித்தான். வெளியில் மெதுவாகத் தோன்றினாலும் உள்ளே வலிமையாக வளர்கிறது. நீ பிறரின் மகிழ்ச்சியைப் பார்த்து உன் உள்ளத்தில் ஒரு வெறுமை உணர்ந்த நாட்களும் உண்டு. உன் வாழ்க்கையில் ஏதோ குறையிருப்பதாக நினைத்தாய். ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், ஒவ்வொருவருக்கும் அவரவர் காலம் உண்டு. பிறரின் காலத்துடன் உன் காலத்தை ஒப்பிடாதே. நான் உன் வாழ்க்கையை தனிப்பட்ட அன்போடு நடத்துகிறேன். நீ உன் உள்ளத்தில் எழுந்த அழைப்பை உணர்ந்தபோது அதற்கு பதில் சொல்ல பயந்தாய். அது உன்னை உன் வசதியிலிருந்து வெளியே அழைத்தது. ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், உண்மையான வளர்ச்சி எப்போதும் சவாலோடு வரும். நீ என் மீது நம்பிக்கை வைத்து ஒரு அடியெடுத்து வைத்தால் உன் கால்கள் தளராது. நான் உன் வழியை உறுதியாக்குவேன். நீ உன் வாழ்வில் சில உறவுகள் மாறியதைப் பார்த்து வேதனைப்பட்டாய். சிலர் விலகினர், சிலர் மௌனமாயினர். அப்போது உன் உள்ளம் உடைந்தது. ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், எல்லா விலகல்களும் இழப்பு அல்ல. சில விலகல்கள் உன்னை பாதுகாக்கும். நான் உன் வாழ்க்கையில் யார் இருக்க வேண்டும், யார் இருக்கக்கூடாது என்பதை என் அன்போடு கவனிக்கிறேன். நீ உன் உள்ளத்தில் சுமந்த பயத்தை விடுவிக்க முயன்றாய், ஆனால் அது எளிதாகப் போகவில்லை. அப்போது நீ சோர்ந்தாய். ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், பயத்தை முற்றிலும் அகற்ற முயலாதே. என்னிடம் அதை ஒப்படைக்க கற்றுக்கொள். நீ பயத்துடன் இருந்தாலும் என் கையை பிடித்து நடக்கும்போது பயம் உன்னை ஆள முடியாது. நீ உன் வாழ்க்கையில் சிறிய மகிழ்ச்சிகளை கவனிக்க மறந்த நாட்களும் உண்டு. பெரிய மாற்றங்களை எதிர்பார்த்து தினசரி கிடைக்கும் கிருபைகளை பார்க்கவில்லை. ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், ஒவ்வொரு நாளும் என் அன்பின் ஒரு சின்னம் உன் வாழ்க்கையில் இருக்கிறது. அதை கவனிக்க உன் கண்களை மெதுவாகத் திற. நீ உன் உள்ளத்தில் எழுந்த சோர்வை மறைத்து தொடர்ந்த நாட்களும் உண்டு. பிறர் நம்பிக்கையை இழக்கக்கூடாது என்று நீ உன் வலியை மூடிக்கொண்டாய். ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், என் முன்னிலையில் நீ ஓய்வெடுக்கலாம். உன் முகமூடிகளை இங்கே வைக்கலாம். நான் உன்னைச் சுமக்க வரவில்லை, உன் சுமைகளைச் சுமக்க வந்தேன். நீ உன் வாழ்க்கையின் அர்த்தத்தைப் பற்றி சிந்தித்த இரவுகள் எனக்குத் தெரியும். அந்த இரவுகளில் நீ விண்ணை நோக்கி அமைதியாகப் பார்த்தாய். அப்போது நான் உன் அருகில் நின்றிருந்தேன். உன் கேள்விகளுக்குப் பதிலாக நான் உன் உள்ளத்தில் நம்பிக்கையை விதைத்தேன். அந்த நம்பிக்கை உன்னை நாளை நோக்கி நடத்தும். நீ உன் கடந்த காலத்தை நினைத்து வருந்தும் போது நான் உனக்கு எதிர்காலத்தின் வாசலைக் காட்டுகிறேன். நீ பின்னோக்கிப் பார்த்தால் உன் காயங்களைப் பார்ப்பாய். முன்னோக்கிப் பார்த்தால் என் கிருபையைப் பார்ப்பாய். எந்த திசையை நீ பார்க்க வேண்டும் என்று நான் உனக்குச் சொல்லவில்லை. ஆனால் என் கையைப் பிடித்துக்கொள்ளச் சொல்கிறேன். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை ஒரு நீண்ட பயணம். அதில் சில நாட்கள் ஒளியாக இருக்கும், சில நாட்கள் மங்கலாக இருக்கும். ஆனால் எந்த நாளிலும்